2021 தேர்தல் முடிவு எடுத்து, அதாவது எந்த கட்சியா வேணா இருக்கலாம், திமுக கூட்டணியா இருக்கலாம், அதிமுக கூட்டணியா இருக்கலாம், 10,000க்கும் கீழே இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசத்துல எவ்வளவு தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 69 தொகுதிகள். அந்த 69ல திமுக கூட்டணி ஜெயிச்ச தொகுதிகள் வந்து 43, அதிமுக கூட்டணி ஜெயிச்ச தொகுதிகள் வந்து 26. ஓகே, அதுல 5000 1000 அப்படி ஏதாவது பகுப்பாய்வு செஞ்சிருக்கீங்களா? 1000க்கும் கீழே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து 8 தொகுதிகள். ரொம்ப சின்ன மார்ஜின்ல ஜெயிச்சிருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து மொடக்குறிச்சி எல்லாம் 200 தான் நினைக்கிறேன். 200 250. நம்ம டி நகர்லயே வந்து 137 வாக்கு வித்தியாசத்துல தான் டி நகர்ல டிஎம்கே ஜெயிச்சாங்க. இந்த ஷார்ட்டை பாத்தீங்கன்னாலே புரியும். இந்த முதல்ல இருக்கக்கூடிய கலர் வந்து 1000க்கும் கீழே இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற தொகுதிகள், அது வந்து 3 தொகுதிகள் திமுக கூட்டணி ஜெயிச்சது. அதே மாதிரி ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த பார் வந்து ஆரஞ்சு கலர் பார் வந்து திமுக கூட்டணி வந்து 1000ல இருந்து 5000 வாக்குகள் அந்த ஸ்லாப்ல ஜெயிச்சது, அது வந்து ஒரு 14. அது மாதிரி வந்து இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடியது வந்து 10,000க்கும் கீழே 5,000க்கும் மேல, அதுல ஜெயிச்சது வந்து 16. இது திமுக, இது வந்து அதிமுக. அது மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாம் அங்க போட்டிருக்கு. அதை கூட்டி பார்த்தாதான் வந்து திமுக கூட்டணி வந்து 43 தொகுதிகள்ல இந்த 10,000க்கும் கீழே இருக்கக்கூடிய ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக வந்து 26 தொகுதிகள்ல 10,000க்கும் கீழே ஜெயிச்சிருக்காங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த 10,000 வாக்குகளுக்கு கீழே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியான மார்ஜின். அந்த மார்ஜின் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டிருக்கிற வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஏற்கனவே வந்து சீமான் 3வது அணியா வந்து அவர் வந்து இருந்தாரு. அவரும் ஒரு 7,000ல இருந்து ஒரு 10,000க்குள்ள வந்து வாக்குகளை ஆவரேஜா பல தொகுதிகள்ல வாங்கியிருந்தாரு. இப்ப விஜய் அப்படின்ற புது ஃபேக்டர் வந்து தேர்தலுக்கு வருது. இப்ப வர்றப்ப இந்த பாதிப்பு அப்படின்றது இன்னும் வாக்குகளை பிரிக்கிறது அப்படின்றது இன்னும் அதிகமா தானே இருக்கும். நிச்சயமா